ரோடு வந்து கோட்டயம் சொன்னாங்க, கேரளா கோட்டயத்துக்கு சொன்னாங்க. ஆனால் இப்போ அது வந்து பிளான் சேஞ்ச் ஆகிடுச்சு. கேரளா கோட்டயம் போல் நான் திருச்சிக்கு போகிறேங்க. பேக்கில் பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி இயற்கையான காட்சியை நான் மட்டும் பார்த்தேன், அப்படி நீங்களும் பார்க்கணும்ல. ஃபைனலாக ஒரு 32-33 நாளைக்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து ரீச் ஆகிட்டோங்க. நம்ம தமிழ்நாடு வந்துட்டோம். ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான மூமெண்ட் தான் எனக்கு. டியூட்டி மாற்றிட்டேன், நான் வீட்டுக்கு போக போகிறேன். ரெஸ்ட்டில் இறங்கிட்டேன் நான். இந்த வண்டி வந்து ரொம்ப செம்மையாக செட் ஆகிடுச்சிங்க. எனக்கு கொஞ்சம் மிஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஹாய் ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கிறேன். இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னா மும்பை JNPT. மும்பைக்கு முன்னாடியே வந்துடும் JNPT. ஸோ அங்கே லோடு ஏற்ற வந்திருந்தேன். லோடு ஏற்றியாச்சுங்க. நான் காலையில் வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 11:30 மணி லோடு ஏற்ற ஆரம்பித்தாங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே லோடு ஏற்றி முடிச்சிட்டாங்க. பட் ஆனால் வந்து பில்லு கொடுக்கறதுக்கு தான் வெயிட் பண்ணுறாங்க. வெயிட் போட்டு சொன்னாங்க, வெயிட் போட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இன்னும் வந்து லோடு பில்லு கொடுக்கல. ஸோ பில்லு கொடுத்தா தான் கிளம்ப முடியும். லோடு வந்து கோட்டயம் சொன்னாங்க, கேரளா கோட்டயத்துக்கு சொன்னாங்க. ஆனால் இப்போ அது வந்து பிளான் சேஞ்ச் ஆகிடுச்சு. கேரளா கோட்டயம் போல் நான் திருச்சிக்கு போகிறேங்க. திருச்சியில் அது எங்கன்னு தெரியல, பில்லு ஆனால் தான் தெரியும். தமிழ்நாடுக்குள்ளே போய் ரொம்ப நாள் ஆச்சு. சரி தமிழ்நாடு பக்கம் போட மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணேன். ஸோ அதே மாதிரி தமிழ்நாடுக்குள்ளே லோடு போட்டாங்க. அது என்னவோ தெரில, நம்ம நினைக்கிறது ஒரு சில விஷயங்கள் நடக்குது. ஆனால் நம்ம நல்லதாக நினைக்கிற விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது. சில விஷயங்கள் அந்த மாதிரி நடக்குது. ஸோ சந்தோஷம் தான் அது மாதிரி நினைக்கும் போது. நம்ம இதுக்கப்புறம் வந்து போக கண்டினியூ பண்ணுறேன். The next day. One hour later. A few moments later. குட் மார்னிங். சத்தாரா ஃபாரஸ்ட்டாக தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தேன். சரி மார்னிங் வந்து சன்ரைஸ் ஆகிட்டு இருந்துச்சா, சூப்பராக இருந்துச்சு. அந்த வியூலாம் உங்களுக்கு போட்டுப்பேன். வேறு லெவலில் இருந்துச்சுங்க, வேறு மாதிரி இருந்துச்சு. சரி பனி வேறு பயங்கரமாக செம்ம குளிர். அப்படியே நிப்பாட்டி கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கிற, ரசிச்சுட்டே இருக்கேன் சன்ரைஸ் ஆகிறத. பேக்கில் பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. A few minutes later. GoPro பேட்டரி வேறு சார்ஜ் இல்லையா, பவர் ஆஃப் ஆகிட்டே இருந்துச்சு. சரி டக்குன்னு போய்ட்டு வேறு பேட்டரி மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி அழகான இயற்கையான சீனரிஸை பார்க்கும்போதெல்லாம் அப்படியே எப்படி விதமாக இருக்குது, வேறு மாதிரிங்க, வேறு மாதிரி வேறு மாதிரி. இந்த மாதிரி இயற்கையான காட்சியை நான் மட்டும் பார்த்தேன், அப்படி நீங்களும் பார்க்கணும்ல. அதனால தான் அழகாக இருக்கிற இடத்துல நிப்பாட்டி ஏன்னா மோஸ்ட்லி நிறைய இடத்துல நிப்பாட்ட முடியல. ஆனால் லாரி இல்லை, அதனால் நிப்பாட்ட முடியல. என்னால் முடிஞ்ச இடத்துல நிப்பாட்டி உங்களுக்கு வீடியோ நல்ல வீடியோஸ் எடுத்து நான் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
ஸோ நம்ம சேனலுக்கு ஏன்னா புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க guys. சரி, வண்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே முன்னாடி போகலாம். ஸோ வேறு எதனா வியூ இருந்ததுன்னா உங்களுக்கு அதையும் நான் காமிக்கிறேன். The next day. Three hours later. நான் வந்துக்கிட்டே இருக்கும்போது என்னை ஒரு வண்டி ஒன்று கிராஸ் பண்ணிச்சுங்க. அந்த வண்டி எனக்கு கிராஸ் பண்ணி போய்கிட்டே இருக்குது. சரியான லென்த்து வண்டி. ட்ரெய்லர் தான் இல்லைன்னு சொல்லல, ஆனால் வந்து அவ்வளோ ஒரு 40 feet ட்ரெய்லர் இருக்கும் போல அப்படின்னு நினச்சி நானும் அப்படியே பார்த்தா சைடு பார்த்தா அங்கே பாருங்க எவ்வளோ பெரிய லென்த்து பாருங்க. எத்தா தண்டி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரியான பெருசு. பாருங்க வண்டி லென்த்து செம லென்த்து. எனக்கு தெரிஞ்சு எப்படி இது ஒரு 50 அடி 60 அடி இருக்கும் போல. அவ்வளோ பெருசாக இருக்குது வண்டி. குஜராத் வண்டி. 2 வண்டிங்க, ஒரே கம்பெனி வண்டி போல. The next day. One hour later. So guys, good morning. ஸோ நம்ம வந்து ஃபைனலாக ஒரு 32-33 நாளைக்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து ரீச் ஆகிட்டோங்க. நம்ம தமிழ்நாடு வந்துட்டோம். இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னா கிருஷ்ணகிரி தாண்டி தர்மபுரியில் இருக்கேன். நான் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான மூமெண்ட் தான் எனக்கு. நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம சொந்த ஊருக்குள்ள போகும்போது ஒரு எப்படி ஒரு ஹாப்பி மூமெண்ட் இருக்கும், அந்த மாதிரி ஒரு 33 நாளைக்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது எனக்கு ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இருக்குது. ஒரு சந்தோஷமான ஃபீலாக கொடுக்குது. ஸோ போன விழாவை கொஞ்சம் சோகமாக தான் போயிருக்கோம். அது வந்து அது நான் ஒன்றும் பண்ண முடியலங்க. என்னால் வந்து அந்தளவுக்கு சிரித்து பண்ண முடியல. ஸோ அது மன்னிச்சுக்கோங்க. ஸோ ஓகே கைஸ், இன்னைக்கு சாப்பிட்லாம் நிப்பாட்டினேன். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் தமிழ்நாடு ஃபுட்டை சாப்பிட போகிறேன். ஸோ அதனால தான் ஸோ ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு போக நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். 2 hours later. 5 hours later. Two days later. குட் மார்னிங். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ஒரு 2 நாளாக வீடியோ எடுக்கிற மைண்ட் செட்டில் இல்லைங்க. ஸோ என்ன ஆகி போச்சுன்னா, வண்டி வந்து டியூட்டி மாற்றிட்டேன். நான் வீட்டுக்கு போகிறேன். ரெஸ்ட்டில் இறங்கிட்டேன். நான் வண்டிக்கு நம்ம அண்ணாவும் டிரைவர்லாம் வந்துட்டாங்க. ஸோ நேற்று கம்பெனியில் லோடு ஏற்றியாச்சு. வண்டி எங்கே போகுதுன்னா மத்திய பிரதேஷ் இண்டோர் போகுதுங்க. நான் வந்து கூப்பிட்டு சொல்லிட்டேன் முன்னாடியே கம்பெனிலே. ஆனால் நான் அது மாதிரி வீட்டுக்கு போகிறேன். ஏன்னா வந்து எனக்கு நானும் கொஞ்சம் வருஷமாகவே பார்க்குறேன். வருஷ கடைசியில் கொஞ்சம் எனக்கு எல்லாமே நெகட்டிவிட்டியாகவே பிரச்சனை மேலே பிரச்சனையாக நடந்துகிட்ருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த வருஷமும் நீங்களே பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. ஒவ்வொரு பிரச்சனையும் வந்துகிட்டே இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 15 நாள் தான் இருக்குது இந்த வருஷம் முடியறதுக்கு. பட் ஆனால் அந்த 15 நாளுக்குள்ள வேறு என்ன சம்பவம் ஆயிடுச்சுன்னா அது என்னால் ஏற்றுக்க முடியாதுன்றனால நான் வீட்டுக்கு போகிறேன். ஒரு 10 நாள் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம வேணால் டியூட்டி ஏறிக்கலாம் அப்படிங்கிற கான்செப்ட் வந்துட்டு நான் கூப்பிட்டு சொன்னேன். ஸோ அதே மாதிரி வண்டிக்கு டிரைவர் ரெடி பண்ணிட்டாங்க. நேற்று லோடு ஏற்றியாச்சு. பெரம்பலூரில் லோடு ஏற்றி நாங்கள் சேலத்துக்கும் வந்துட்டோங்க. சேலத்துக்கு வந்து ஸோ அண்ணா இப்போ சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. கம்பெனியில் வண்டிக்கு வந்து ஸ்டெப்னி, அந்த வண்டியில் டயர் வடித்த ஸ்டெப்னி வந்து வண்டியில் இருக்குது. ஸோ அந்த ஸ்டெப்னிக்காக வண்டியில் வந்து டயர் வந்துட்டுருக்கு. கம்பெனியில் வண்டியில் வந்து டயர் எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. டயரை மாற்றி விட்டு நான் அப்படியே அந்த வண்டியில் போயிடுவேன். அண்ணா வண்டி எடுத்துகிட்டு அவங்க லோடுக்கு போயிடுவாங்க. ஸோ வாங்க நான் அப்படியே அண்ணா சமைக்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ வாங்க. A few minutes later. நைஸ். அண்ணா தான் வந்து சுரேந்திரன் அண்ணா. அது என்னன்னு தெரியல, சில பேர் வந்து எங்களோட ஷார்ட் டைமில் பழக்கமானாலும் நல்லா க்ளோஸாக பழகிடுறாங்க. அந்த மாதிரி தான் நம்ம அண்ணனும் நேற்று தான் பார்த்து பழகணும். நல்லா க்ளோஸாக பேசி பழகிட்டோம். ஆனால் நீங்கள் எதனா உங்களோட டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸில் ஏதாவது ஒன்று சொல்லணும்னா மக்களுக்கு சொல்லணும்னா சொல்லுங்க. நான் அவ்வளோதான், என் பேக்கெலாம் பேக் பண்ணியாச்சு. ஸோ வந்தாங்கன்னா கம்பெனிலேருந்து அப்படியே கிளம்பி போக வேண்டியதான். ஓகேங்க, கிளம்பும் போது நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். 5 minutes later. இன்னொரு விஷயத்தை நான் சொல்லணுங்க. அந்த வண்டி நான் வேணான்னு சொன்னேன். பட் இந்த வண்டி எனக்கு மாற்றி விட்டாங்க பார்த்தீங்களா. வண்டி வந்து நிற்கவே இல்லைங்க. இன்றைக்கி நான் லோடு ஆகிருக்குன்னா நாளைக்கு லோடு ஆகிடும். அந்த மாதிரி தான் இது வரைக்குமே நான் வண்டி வந்து நான் 2 நாளாக போயிட்டு வந்திருக்கிறேன்.
மேலே கீழேன்னு சொல்லிட்டு. ஸோ 2 நடையுமே வந்து வண்டி ஆல்ட் ஆகலை, எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. என்ன வண்டியில் டீசல் மட்டும் திட்டு போச்சு. ஸோ அது வந்து வண்டியோட மிஸ்டேக் கிடையாது, நான் அது எங்களுடைய மிஸ்டேக் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வண்டி வந்து ரொம்ப செம்மையாக செட் ஆகிடுச்சிங்க எனக்கு. 7007 கொஞ்சம் மிஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போகிறேன். பார்க்கலாம். சில வண்டிங்க தான் வந்து நம்மளை ரொம்ப கனெக்ஷனில் வந்து பயங்கரமாக நம்மளை வந்து அப்படியே ஒரு மாதிரி அட்ராக்ட் பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி மோஸ்ட்லி நான் வண்டிங்க கூட ரொம்ப கனெக்ஷன் ஆகிடுவேன், அது ஏன்னு தெரில. ஆனால் இந்த வண்டி எனக்கு கொஞ்சம் ரொம்ப கனெக்ட் ஆகிடுச்சு. ஸோ 7007 கொஞ்ச நாள் தான் கூட இருந்தான். ஸோ பையனை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலைகள் வந்துருச்சு. இன்னொன்று, இந்த வண்டியுமே புது வண்டிங்க, 6 மாதம் வண்டி தான், ஒரு 50,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு டிரைவர் கர்நாடகா டிரைவர் ஓடி இருந்தார். அப்புறம் இப்போ என் கைக்கு வந்துச்சு. இப்போ அண்ணா நம்ம தமிழ்நாடு அண்ணா ஒரு சுரேந்திரண்ணா, அந்த அண்ணாவுக்கு வண்டி மாற்றி விட்றோம். ஸோ அண்ணா ஏறினாங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 8 மாதத்துக்கு இறங்காமல் வண்டி ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதனால் சொல்லிட்டேன், ஆனால் நீங்கள் இறங்கும் போது எனக்கு சொல்லுங்கன்னா நான் கண்டிப்பாக நான் வண்டி மாற்றிக்கிறேன், அது வரைக்கும் நான் வேறு ஏதாவது வண்டி கூட ஓட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா சொல்லியிருக்கேன். ஸோ பார்க்கலாங்க. ஸோ இதுக்கப்புறம் நான் எப்படி வீட்டுக்கு போகிறேன், வீட்டுக்கு போய் எல்லாம் கண்டினியூ பண்ணுறேன், உங்களுக்கு போக கண்டினியூ பண்ணுறேன். 1 hour later. Seven hours later. A few moments later. Yes, Surba. Yes. ஸோ அடுத்த வீடியோ கடலில் போய் மீன் பிடிக்கிற விலாக். ஸோ அந்த வீடியோடைய ஃபுட்டேஜ் தான் இந்த ஃபுட்டேஜ். ஸோ இந்த வீடியோவை இதோட நான் எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வேறு லெவலில் இருக்கும் guys. மறக்காமல் அந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஸோ கீப் சப்போர்ட்டிங் guys. லவ் யூ ஆல். பாய். சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.